சார் சொன்ன மாதிரி என்னோட பேர் பவழக்கொடி. நான் சென்னை ஆவடியில இருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். இந்த பிசினஸ் வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு முக்கிய காரணம் ஐபல்ஸ்ங்கிற ஒரு அருமையான அமிர்தம் தான். ஐபல்ஸ் வந்து நான் வந்து இந்த அடுக்கு தும்மல்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது, இந்த அலோபதி, ஹோமியோபதி எல்லாமே ட்ரை பண்ணி எதுவுமே சக்சஸ் ஆகாதப்போ, எனக்கு வந்து என்னுடைய குடும்ப நண்பர் மிஸ்டர் சேகரன் சார் வந்து எனக்கு இந்த ஐபல்ஸ் அறிமுகப்படுத்தினாரு. எடுத்த ஒரு 2வது பாட்டில்லயே எனக்கு ஒரு ட்ரெமெண்டஸ் மேஜிக்கல் ரிசல்ட் கிடைச்சது எனக்கு.